நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் ஆகியவற்றுக்கு சத்தான கடலை புண்ணாக்கு உரம் எப்படி தயாரிக்கின்றதை இப்போ பார்க்கலாம். முதல்ல ஒரு 3 லிட்டர் அளவுக்கு பிளாஸ்டிக் வாளி எடுத்துக்கிட்டு அதில் தண்ணியை நிரப்பிக்கணும். பிறகு 1/4 கிலோ அளவு கடலை புண்ணாக்கை எடுத்து அந்த தண்ணியில் ஊற வைக்கணும். ஊற வைத்த பிறகு அந்த வாளியோட மூடியை நல்லா இறுக்கமாக மூடி 3 நாட்கள் அளவுக்கு அதை புளிக்க வைக்கணும். புண்ணாக்கு நல்லா ஊறி நொதித்து அந்த மூடியோட மேல்புறம் அளவுக்கு வரும். பிறகு ஊற வச்ச அந்த புண்ணாக்கை 10 லிட்டர் அளவு தண்ணியில் நல்லா கரைச்சி செடிகளுக்கு ஊற்றி விடணும். இவ்வாறாக செய்கிறதால செடிகளுக்கு தேவையான NPK ஆகிய 3 பேரூட்டச்சத்துக்களையும் இந்த புண்ணாக்கு கரைசல் நிவர்த்தி செய்யும். பூ உதிர்வு, பிஞ்சு உதிர்வு, இலைகள் பழுப்பாதல் போன்ற பிரச்சனைகள்லாம் இதில் தீரும். நீங்களும் இது போல் கரைசல்களை தயாரித்து உங்கள் செடிக்கு ஊற்றி பாருங்கள். இதை விட நல்ல முறை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.